இங்க டீ கடை எங்க ப்ரோ இருக்கு? இப்போ ஸ்ட்ரைட்டா போய் ரைட் எடுங்க ப்ரோ. ஸ்ட்ரைட்டாவா? எனக்கு தெரியல, வண்டியில ஏறி காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். சரி ப்ரோ. அண்ணா ப்ரோ பரவாயில்ல, குடிங்க ப்ரோ. இந்த கண்ணில் ஏதோ இருக்க மாதிரி இருக்கு ப்ரோ. A few minutes later. என்ன மச்சான், இன்ஸ்டால வீடியோ அவ்வளோ வேற இருக்கு. வீடியோடா பார்க்கலையா நீ? இல்ல. போனை கொடு பாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து டீ வாங்கி கொடுங்க ப்ரோ அப்படின்னாரு. சரி வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நானும் கூப்பிட்டு போயிட்டு டீ வாங்கிட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு ஒரு மாதிரி கண்ணை கலங்கிட்டாரு. வீட்டில் ரொம்ப கஷ்டமா இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாரு. சரி ப்ரோ, ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்களை ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நானும் சொல்லிட்டேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் நிறைய பேருக்கு பண்ணுங்க. தேங்க்யூ.